34,000 கொடுத்து ஆப்பிள் மேஜிக் கீபோர்ட் வாங்குறதுக்கு வெறும் 9,900 இருக்கு. அதை விட பிரீமியமான கீபோர்ட் நெல்கின் பிராண்ட்ல இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா. கீபோர்ட் வித் மவுஸ் ட்ராக்கிங் பேட் மட்டும் இல்லாம பேக் கேஸாவும் யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் சூட் கேஸ் மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கலாம். இந்த 2-in-1 டிவைஸ் ஐபேட் ஏர் அண்ட் ப்ரோ லேட்டஸ்ட் மாடல் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். பட்ஜெட் சேவ் பண்ணணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் மட்டும் பண்றது இல்லாம ஃபாலோ அண்ட் லைக் பண்றதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க.